ஐ லுக் கலர்ஃபுல்லா கிரியேட் பண்றீங்க அப்படின்னாக்கா லிப்ஸ்டிக்கோட ஷேடை சட்டிலா யூஸ் பண்ணுங்க. உங்களோட மேக்கப் என்ஹான்ஸா காமிக்க முடியும். நீங்க உங்களோட கிளையண்டோட ஸ்கின் டோன் மாத்தாம அதே டோன்ல ஃபவுண்டேஷன் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல நேச்சுரல் ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப்பை கொடுக்க முடியும். ஃபேஸ் மேக்கப்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஹேர்டுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதுக்கு அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே உங்களோட பிரைடுக்கு நீங்கள் ஒரு ட்ரையல் பார்த்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பிகினர் ஸ்டேஜ் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.